வைக்கிங்ஸோட கிராமத்தை டிராகன்ஸ்லாம் சேர்ந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்க அந்த நேரத்தில் இக்கப் அவனுடைய மிஷினை வச்சு ஒரு டிராகன் மேலே வலையை ஷூட் பண்ணி பிடிச்சிட்றான். அடுத்த நாள் அந்த டிராகன் விழுந்த இடத்துக்கு இக்கப் போனாதான் தெரியுது அவன் பிடிச்சது ரொம்பவும் டேஞ்சரஸான நைட் ஃபியூரின்னு. இக்கப் அந்த டிராகனை கத்தியால குத்தி கொண்டுலாம்னு பார்க்கும்போது அவன் அதோட கண்ணை பார்த்த உடனே மனசு மாறி கயிறை அறுத்து ரிலீஸ் பண்ணி விட்டுறான். அப்போ அந்த டிராகன் இக்கப்பை பயமுறுத்திட்டு அந்த இடத்த விட்டு பறந்து போக பார்க்க அதோட வால்ல ஒரு பக்கம் அடிபட்டு கட்டானதால பறக்க முடியாம அங்கேயே விழுந்துருது. இதை பார்த்த இக்கப் அதுக்கு பசிக்கும்னு ஒரு மீனை எடுத்துட்டு போய் கொடுத்தா அந்த டிராகன் மீனை சாப்பிட்டதோடு இல்லாம பாதி மீனை துப்பி அவன் அதை சாப்பிட வைக்குது. இக்கப் ஒரு ஜீனியஸ்ன்றதால அவனே டிசைன் பண்ணி கட்டான டிராகனோட வாளுக்கு பதிலா செயற்கையா ஒன்று உருவாக்கி அந்த டிராகனுக்கு மாட்டி விட்டுறான். அதுக்கப்புறம் மீதி வால் கிடைச்சதால இக்கப்பும் டிராகனும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டு 2 பேரும் அந்த தீவு முழுக்க பறந்து ஒன்னா சுத்தி வராங்க.